ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம சவுண்ட்ஸ்ல எல்லாம் என்னென்ன மாற்றங்கள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுல ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, நம்ம லைட்டிங்ஸ் எடுத்துட்டீங்கன்னா நமக்கு ரொம்பவே முக்கியமானது சீரியல் செட்டு. இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நீங்க ஒரு 90 கிட்ஸா இருந்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல எல்லாம் குண்டு பல்பு அப்படின்னு சொல்லுவோம். அதை வச்சுதான் நம்ம சீரியல் செட் மேக் பண்ணிட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 15 வருஷம் இல்ல 10 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க பாத்துட்டீங்கன்னா எல்இடி பல்பு இன்ட்ரோடியூஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம பாத்துட்டீங்கன்னா அந்த எல்இடி தான் நாம சீரியல் செட்டுக்கு தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்பவும் நம்ம எல்இடி தான் யூஸ் பண்றோம். ஆனா அதுல ஒரு பிரிவான பிக்சல் எல்இடி நம்ம யூஸ் பண்றோம். பிக்சல்ல நமக்கு இப்போ மல்டி கலர் இருக்கு. அதே மாதிரி சிங்கிள் கலர் டைரக்ட் பிக்சல் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு 12 வோல்ட்லயே அப்படி கிடைக்குது. இந்த மாதிரி நம்ம சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி நாம சவுண்ட் சிஸ்டத்துல நம்ம சர்வீஸ்ல ஒரு மாற்றத்தை பார்த்து நிறைய வேஸ்ட் ஆகிற மாதிரியான ஒரு சிச்சுவேஷன்ல நாம பார்த்த செட் என்னன்னா இந்த எல்இடி செட் தான். நாம சவுண்ட்ஸ் வைக்கும் போது அந்த பழைய செட், அதாவது அந்த குண்டு பல்புன்னு சொல்ற அந்த மாங்காய் செட்டு, அதே மாதிரி தேங்காய் மாதிரி இருக்கும், நட்சத்திரம் மாதிரி இருக்கும், இந்த மாதிரியான பிளாஸ்டிக் உள்ள அந்த குண்டு பல்பை வச்சு வச்சிருப்பாங்க. அந்த செட்டை நாம சீரியல் செட்டா நம்ம சவுண்ட்ஸ்ல யூஸ் பண்ணது கிடையாது. அதுக்கு அப்புறம் தான் நாம அந்த எல்இடி வந்த அப்புறம் தான் நாம சவுண்ட்ஸ் ஆரம்பிச்சோம். அந்த எல்இடி செட்டை தான் நம்ம யூஸ் பண்ணோம். ஆனா இப்ப அந்த எல்இடி செட்டை நீங்க இப்ப பார்க்கும் போதே ஒரு தேவையே இல்லாத ஒரு செட்டு மாதிரி, அங்கிங்க காண்ற இடம் எல்லாம் குப்பையில கிடந்தது மாதிரி அந்த எல்இடி செட்டு கிடக்குது. அதை தான் நீங்க இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இந்த மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் உங்க சவுண்ட்ஸ்லயும் இருந்துச்சுன்னா நீங்க அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இது எல்இடிக்கு மட்டும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, நார்மலா நம்ம யூஸ் பண்ற டியூப் லைட். இந்த டியூப் லைட்ல நீங்க பாத்துட்டீங்கன்னா நிறைய சவுண்ட்ஸ்ல எல்லாம் ஆரம்ப காலத்துல இருந்தே, அதாவது ஒரு 40 வருஷம் 30 வருஷம் 10 வருஷத்துக்கு முன்னாடியிலே சவுண்ட்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு அந்த டியூப் லைட்ல மரத்தால செஞ்சு வச்சிருப்பாங்க. அந்த ஃப்ரேம் மரத்தால இருக்கும். அத்தத்துல 2 ஹோல்டர் வச்சு அதுல டியூப் மாட்டி வச்சிருப்பாங்க. 40 வாட்ஸ் டியூப், அந்த டியூப் மாட்டி யூஸ் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இப்ப பாத்துட்டீங்கன்னா அதுக்கு அந்த டியூபுக்கு அப்புறம் எலக்ட்ரானிக் சோக்கு போட்டு வந்துச்சு. அப்போ இரும்பு ஃப்ரேமா மாறுச்சு. எல்லா ஃப்ரேமுமே இரும்பா மாறுச்சு. ஆனா நமக்கு வால்டேஜ் பிரச்சனை கிடையாது. வால்டேஜ் 200 கீழே போச்சுனாலும் நமக்கு டியூப் எரியது மாதிரி எலக்ட்ரானிக் சோக் வந்துச்சு. ஆனா அந்த 40 வாட்ஸ் மரத்துல அந்த ஃப்ரேம் இருந்த டைம்ல வால்டேஜ் 200 கீழே போச்சுன்னா டியூப் எரியாது. நமக்கு அதுல ஸ்டார்டர் இருக்கும், அதே மாதிரி சோக்கு இருக்கும். இந்த மாதிரியான செட்டப் எல்லாம் வச்சுதான் அந்த டியூப் லைட் இருக்கும். ரொம்பவே சிரமப்பட்டிருப்பாங்க அந்த காலத்துல உள்ள சவுண்ட்ஸ் நடத்துறவங்க. ஆனா அதுக்கப்புறம் நமக்கு அந்த வால்டேஜ் பிரச்சனையில இருந்து நமக்கு ஒரு நிம்மதியை தந்தது தான் இந்த எலக்ட்ரானிக் சோக்கு. இந்த எலக்ட்ரானிக் சோக்கு வந்த பிறகு நமக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஆனா அதுக்கப்புறம் ஈஸி அடுத்தது ஒன்று வந்துட்டு, அதான் எல்இடி டியூப். நீங்க இப்ப பாக்குற எல்லா மேரேஜ் ஃபங்க்ஷனாலும் சரி, கோயில் திருவிழாக்கள்னாலும் சரி, எந்த சவுண்ட்ஸ் காரங்களும் இப்ப மேக்சிமம் யூஸ் பண்றது எல்இடி டியூப் அதிக அளவுல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எல்இடி ஒரு நீங்க ஒரு ஒயரை இழுத்துட்டு அதுல நீங்க ஹேங் பண்ணாலே அது தொங்கிட்டு அது பாட்டு எரிஞ்சிட்டு இருக்கும். எந்த பிரச்சனையும் கிடையாது. வோல்டேஜ் பிரச்சனை கிடையாது, எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இதை டிரான்ஸ்போர்ட் பண்ணும்போது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆர்டர் முடிஞ்சு கொண்டு போகும்போது, அல்லது இன்னொரு இடத்துல இருந்து இங்க கொண்டு வரும்போதோ நமக்கு அது உடஞ்சிரும். அந்த மாதிரியான எந்த கவலையும் இல்லாம எல்லாத்தையும் சேர்த்து பிடிச்சு கட்டி வண்டியில போட்டு ஈஸியா கொண்டு போயிடலாம். ஆனா அந்த 2 டியூபையும் அதே மாதிரி ஈஸியா ஹேண்டில் பண்ண முடியாது. நமக்கு வால்டேஜ் பிரச்சனை வேற இருக்கு. அதே மாதிரி அதை டிரான்ஸ்போர்ட் பண்றதுல கூட ரொம்பவே கவனமா கண்டு போகணும். இல்லைன்னா அந்த டியூப் உடஞ்சு போறதுக்கு, டேமேஜ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி இப்போ நம்ம பார்த்தது ஃபர்ஸ்ட் சீரியல் பார்த்தோம், அப்புறம் டியூப் பார்த்தோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. அது என்னன்னா உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், எல்இடி அந்த ஃபோக்கஸ் லைட்னு சொல்றது. அது முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இருந்தது எல்லாமே நமக்கு மெர்குரி வேப்பர் லேம்பு. அதாவது உங்களுக்கு பார்த்துருப்பீங்க, ஃபோக்கஸ் லைட் பெருசா இருக்கும். அது எல்லாமே வேப்பர் லேம்பு தான். அது மெர்குரியில எரியனால நமக்கு வெள்ளை கலர்ல நமக்கு வெளிச்சம் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பார்த்துருப்பீங்க சில இடத்துல ஆரஞ்சு கலர் லைட் அடிக்கும். அது சோடியம் யூஸ் பண்ணுவாங்க. சோடியம் வேப்பர் லேம்பு உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல உங்களுக்கு லைட்டை தரும். ஓகே, நீங்க அதை தூக்கி பார்த்துருந்தீங்கனாலே தெரியும், கிட்டத்தட்ட 6 கிலோ கிட்ட இருக்கும். அந்த பழைய மாடல் அந்த எல்இடி லைட் ஃபோக்கஸ் லைட் பழைய காலத்துல உள்ள ஃபோக்கஸ் லைட், எல்இடி கிடையாது. அந்த மெர்குரி வேப்பர் லேம்ப் கிட்டத்தட்ட 6 கிலோல இருந்து 7 கிலோ வரைக்கும் இருக்கும். அதை தூக்கி ஒரு இடத்துல கட்டுறது, அந்த ஃபோக்கஸ் பண்றது எல்லாமே ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனா இப்ப பாத்துட்டீங்கன்னா எல்இடி எல்இடி வந்ததுல இருந்து நீங்க பாத்துட்டீங்கன்னா ஒரு 2 கிலோல இருந்து உங்களுக்கு கிடைக்குது. 200 வாட்ஸ் எல்இடி கிட்டத்தட்ட 2 கிலோ தான் இருக்கும். ஆனா நல்ல அதே சேம் பிரைட்னஸ் கொடுக்கும். வோல்டேஜ் பிரச்சனையும் கிடையாது. ஆனா மெர்குரி வேப்பர் லேம்ப்ல வோல்டேஜ் பிரச்சனை இருக்கும். நீங்க அதை ஆன் பண்ணி வச்சுட்டு அதை எரிஞ்சிட்டே இருக்கும்போது திடீர்னு உங்களுக்கு பவர் சப்ளை கட் ஆகிட்டுனா
அப்புறம் அந்த லைட் ஆஃப் ஆயிரும். மறுபடியும் அந்த லைட் ஆன் ஆகணும்னா அந்த சோக்கோட டெம்பரேச்சர் எல்லாமே 0 ஆகின பிறகுதான் மறுபடியும் வந்து அது ஆன் ஆகும். அதே மாதிரி அந்த லைட் வந்து ஆன் ஆகிட்டுனாலும் ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு தான் அதோட ஃபுல் பிரைட்னஸை வந்து அது வந்து வெளியில வந்து கொடுக்கும். ஆனா இப்போ அப்படி கிடையாது. நமக்கு எல்இடி லைட்டு எப்போ கரண்ட் போயிட்டு வந்தாலும் உடனே வந்து அது ஆன் ஆகி ஃபுல் பிரைட்னஸை வந்து கொடுக்கும். இது வந்து இப்போ உள்ள சவுண்ட் சிஸ்டத்துல வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். இதே மாதிரி என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வந்து பழைய காலத்துல இருந்து இப்போ சேஞ்ச் ஆகிட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் இந்த டாபிக். எனக்கு வந்து ரொம்பவே ஆச்சரியமா இருக்கிறது இந்த சீரியல் செட்டு மாறினது, அப்புறம் வந்து டியூப் செட்டு மாறினது, இந்த ஃபோக்கஸ் லைட், இந்த மூணும்னா வந்து அடிக்கடி இப்ப நம்ம வந்து யூஸ் பண்ற ஒரு சாதனமா இருக்கு. ஆனா இதுல வந்து இவ்வளவு மாற்றத்தை கொண்டு வந்துட்டு இதை நம்ம இந்த காலகட்டத்துல யூஸ் பண்ணும் போதே கொஞ்சம் சிரமப்பட்டது மாதிரி இருக்கு. இதுக்கு லைன் கொடுத்து சப்ளை கொடுத்து நம்ம வந்து எரிய வைக்கிறதாகவும் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எந்த மாதிரியான சிரமத்தை பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பா அதை யோசிச்சு பார்க்குறேன். அது கொஞ்சம் ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு விஷயம் கிடையாது. ஏன்னா நமக்கு இப்போ வந்து ஒரு 10 லைட்டை 10 டியூபும் ஒரு 4 ஃபோக்கஸ் லைட்டை எரிய வைக்கிறதுக்கு வந்து கம்மியான வோல்டேஜ் லெவல் இருந்தால் போதும். அதே மாதிரி அங்கே வந்து கரண்ட் ரேட்டிங்கும் ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். கூடி போனால் இவ்வளோ 10 டியூபுக்கும் ஒரு 4 ஃபோக்கஸும் போட்டோம்னா நமக்கு வந்து கரண்ட் ரேட்டிங் மேக்ஸிமம் ஒரு 3 ஆம்பியர் இருக்கும். மேக்ஸிமம் போனோம்னா ஒரு 3 ஆம்பியர் இருக்கும். ஆனா இதே இதை வந்து பழைய காலத்துல அந்த 40 வாட்ஸ் டியூப் வச்சு யூஸ் பண்ணி பழைய காலத்துல அந்த மெர்க்குரி வேப்பர் லேம்ப் வச்சு யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட கரண்ட் வேல்யூ வந்து 8 ஆம்பியர் அந்த மாதிரி போகும். இது வந்து என்ன சிரமம்னா இந்த ஒயரை வந்து நம்ம வந்து செலக்ட் பண்றது, அதே மாதிரி லாங்கு ஒயரை வந்து யூஸ் பண்றது, இந்த மாதிரியான நிறைய சிரமத்தை வந்து கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம வந்து ரீசெண்டா வந்து நம்ம கண்ணு முன்னாடியே பார்த்துட்டு பழைய திங்ஸை வந்து மாத்தினது என்னன்னா, நம்ம இந்த எல்இடி டியூப் வந்த பிறகு பழைய ஃப்ரேமை மாத்துறோம். அப்புறம் வந்து பிக்சல் செட் வந்த பிறகு அந்த பழைய எல்இடி சீரியல் செட்டை வந்து நாம ரிமூவ் பண்ணோம், களைஞ்சிட்டோம். இதுல வந்து பார்க்கும்போதே ஒரு வித்தியாசமா இருக்கு. இன்னும் வந்து நாளைக்கு என்ன வரப்போகுது, அடுத்த வருஷம் என்ன வரப்போகுது இந்த சவுண்ட்ஸ்ல, இந்த மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க்கோடையும். ஆனா அதுக்கு வந்து நம்ம ஃபேஸ் பண்ற அந்த ஒரு ஃபேஸிங் வந்து ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பு நிறைஞ்சதா இருக்கு. ஏன்னா வந்து நமக்கு வந்து எதுவுமே வந்து சும்மா கிடைக்கிறது இல்லை. எல்லாமே நம்ம வந்து ஒரு விலை கொடுத்து தான் வாங்குறோம். ஆனா அது ஒரு 5 வருஷம் ஒரு 10 வருஷம் அவ்வளவுதான் மேக்சிமம். ஆனா அதுக்கப்புறமே அடுத்த ஜெனரேஷன் நமக்கு 2G 3G 5G எல்லாம் வர்றது மாதிரி இதுவும் வந்து அப்படிதான். ஒவ்வொரு ஜெனரேஷனா நமக்கு வந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கு. இதே மாதிரி நீங்களும் வந்து கண்டிப்பா அப்டேட் ஆகிட்டே இருந்தீங்கன்னா மட்டும்தான் இதுல வந்து நிலைக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கும் இதே மாதிரி நீங்க வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி யூஸ் பண்ணிட்டு இப்போ யூஸ் பண்றதுக்கு ப்ரோ இவ்வளவு வித்தியாசம் இருக்கு, இவ்வளவு நல்லா இருக்கு இப்படிப்பட்ட ஏதாவது திங்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து அந்த கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து மாறாத ஒரு விஷயம் ஒயர். இதுக்கு வந்து என்னைக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நாம 10 வருஷம்னாலும் சரி, ஒரு 20 வருஷம்னாலும் சரி, அப்ப எந்த மாதிரியான ஒயரை நம்ம யூஸ் பண்ணுவோமோ அதே ஒயரை தான் நாம வந்து இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அதுலயும் ஒரு சிக்கல் என்ன இருக்குன்னா, ஆனா முன்னாடி ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒயரெல்லாம் ரொம்பவே குவாலிட்டியா இருந்துச்சு. ஆனா இப்ப வர ஒயரெல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டி இல்லை. அந்த அளவோட ரேட் அதிகமா இருக்கு. ஆனா வந்து குவாலிட்டி நீங்க பாத்துட்டீங்கன்னா 10 வருஷத்துக்குள்ள ஒயரை வாங்குறதுக்கும் இப்ப வாங்குற ஒயருக்கும் வந்து குவாலிட்டி ரொம்பவே கம்மியா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோத்துடன் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.